குரட்டை எதனால் வருகிறது? குரட்டையை நீக்க என்ன செய்ய வேண்டும்? நம்ம தூங்கும்போது நாசி தொண்டை வழியாக மாறி மாறி சுவாசிக்கிறதுனால குரட்டை ஏற்படுதுங்க. குரட்டை விடுவதனால பக்கத்தில் இருக்கிறவங்களோட தூக்கம் கெடுது. உடல் எடை அதிகம் உள்ளவங்களுக்கு குரட்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் எடை குறைப்பது அவசியங்க. மது அருந்துவதனால தொண்டை தசைகளை லேசாகி குரட்டை ஏற்பட காரணமாக அமையுதுங்க. மதுவை தவிர்க்கிறது நல்லதுங்க. நேராக படுக்கிறதுனால குரட்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பக்கவாட்டில் படுங்க. மெலட்டோனின் அதிகமாக உள்ள வாழைப்பழம், அன்னாச்சி பழம், கமலா பழம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஆழ்ந்த தூக்கம் வருங்க. தலையணைகளை வச்சு தலையை உயர்த்தி வச்சு தூங்குனீங்கன்னா சீரான சுவாசம் கிடைக்குங்க. புகைப்பிடித்தா சுவாச பாதையில் எரிச்சல் உண்டாகுங்க. குரட்டை தொல்லை அதிகரிக்கும். புகைப்பிடிப்பதை தவிர்த்திடுங்க. தினமுமே காலையில் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி தினமும் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி 1 டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் 2 ஸ்பூன் மஞ்சள் தூள் நீங்கள் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குரட்டை பிரச்சனை தீருங்க. அதே மாதிரி இஞ்சி தேநீர் குடிச்சிங்கனாலும் குரட்டை தொல்லை குறையுங்க. இது தொண்டைக்கு இதமளிக்கும். ஏலக்காய் சுவாச பாதையில் உள்ள அடைப்புகளை நீக்கி நெஞ்சு சளியை குறைக்குங்க. குரட்டை பிரச்சனையில் இருந்து விடுவிக்குங்க. 2 பூண்டு பற்களை சாப்பிட்டு 1 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குரட்டை பிரச்சனையில் இருந்து விடுபடலாங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சில துளிகள் யுக்கலிப்ஸ் அப்படிங்கிற ஆயிலை யுக்கலிப்டஸ் அப்படிங்கிற ஆயிலை சில நிமிடங்கள் நுகர்ந்து பாருங்கள். இதோட நறுமணம் சுவாச பாதையில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்து குரட்டை பிரச்சனையை விடுவிக்கும்.